ஸோ உள்ள ஓப்பன் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு பிரீஃப் கேஸ் அழகா ஒரு யூனிக் ஸ்பேரபிள் பேட்டரி 1500 mAh ஸ்பேரபிள் பேட்டரி. இது அமேசானில் பார்த்தீங்கன்னா 820 ரூபா அது ஒரு ஸ்பேரு. நம்மளுக்கு வாங்கும்போது செட்டாக ஒரு ஸ்பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ பிராண்டிங் எப்போஷோ பிராண்டிங்கோட இருக்கு. இதோட செக்கோட இதோட டார்க் மீட்டர் பார்த்தீங்கன்னா 19+1 அப்படிங்கும்போது பண்ணிவிடுது, அது வெளியே வந்துடும். இதுக்கு ரொம்ப ரிச்சாக இருக்கு, நல்லாவும் இருக்கு. அதோட சார்ஜர் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் சார்ஜர். இதோட ஸ்பேர் பேட்டரி